நம்ம ஜென்ரலாக ஒரு கெட் டுகெதருக்கு போனோம்னாலே ஆப்போசிட்டில் இருக்கவங்க நம்மகிட்ட அதிகமாக கேட்குற கேள்வி என்னன்னா, தம்பி நீ என்ன வேலைப்பா செய்கிற அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. இது ஜென்ரலான கொஸ்டின் தான் அது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து நான் என்ன எக்ஸாம்பிளே வச்சு சொல்கிறேனே, நான் வந்து என்னோட ஆப்போசிட்டில் வந்து ஒரு டெய்லர் வந்து கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், தம்பி நீ என்ன வேலைப்பா செய்கிற அப்படின்னு. சோஷியல் மீடியா மேனேஜர் அப்படின்னு சொன்னால் அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் அந்த வேலையை பற்றி. ஸோ அப்படி ஒரு மொட்டையாக சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன் அங்கேயே எண்ட் ஆகிறது பதில் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த அவுட் டு டாக் டு எனிஒன் அப்படின்ற புக்கில் ஆத்தர் சொல்லியிருப்பாரு. அதில் எப்படி சொல்லியிருப்பாருன்னா, லைக் நீங்கள் வெறும் உங்களோட ஜாபை மட்டும் சொல்லாதீங்க, அந்த ஜாபில் என்ன ப்ராசஸ் இன்வால்வ் ஆயிருக்கு அந்த மாதிரி சொல்லுங்கள். அதே நான் சொன்னல சோஷியல் மீடியா மேனேஜர் அவர்கிட்ட சொல்ல அங்கிள் இது மாதிரி இப்போலாம் ஆன்லைனில் நிறைய பிஸ்னஸ்லாம் வீடியோஸ்லாம் போட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி வேணாம் அங்கிள் அப்படி சொன்னால் அவருக்கும் ஒரு ஐடியா வரும். அவரே உங்களோட கிளைண்ட்டாக கூட மாற சான்ஸ் இருக்குது. அவர் வந்து கேட்கலாம், தம்பி அப்போ என்னோட டெய்லர் பிஸ்னஸ் நீ வந்து இந்த யூடியூப் இன்ஸ்டாலாம் போட்டு எடுத்து தர முடியுமாப்பா அப்படின்னு கேட்டு அவரும் உங்களோட கிளைண்ட்டாக மாற வாய்ப்பு இருக்குது. கான்வர்சேஷனும் டீப்பாக பில்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதை சும்மா என்னோட எக்ஸாம்பிள் வச்சு கனெக்ட் பண்ணுறதுக்காக சொன்னேன். ஆத்தர் வந்து டெக்னிக்கலாக ஷேர் பண்ணது இந்த ஸ்க்ரீனில் வரும். அது பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்ஸ் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். நான் இப்போ கிளம்பிட்டு நாளைக்கு இன்னொரு டெக்னிக்கலாக சந்திக்கிறேன். அன்டில் தென் பாய்.